சேனுத நாட்டம ஆயுபோவான். அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சிங்கள உருவமோ. இன்றைய பதிவுக்கு செல்லும் முன்னர் நீங்கள் இப்போதுதான் எங்களின் சிங்கள உருவமோ யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்வையிட்டீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகான்ல ஆல் என்றதை கொடுத்துக் கொள்ளுங்க. அப்போதுதான் நாங்கள் இடும் பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். இதே போல பல சுவாரஸ்யமான காணொலிகளை நாங்கள் எங்களின் சிங்கள உரமோ யூடியூப் சேனல்ல பதிவிட்டுள்ளோம். பார்வையிடாதவர்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்திருக்கும், சென்று பார்வையிடலாம். மேலும் எங்களின் காணொலிகள் உங்களுக்கு பிடித்த வண்ணம் இருந்தால் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. අද අපි ක්‍රියාමූල කීපයක් ගැන හඳුනා ගනිමු. இன்றைக்கு நாங்கள் வினை அடிகள் சிலவற்றை தெரிந்து கொள்வோம். ක්‍රියාමුල வினை அடி. කරන්න செய், යන්න போ, එන්න வா, කන්න சாப்பிடு, பொண்ண குடி, நிதாகண்ண தூங்கு, இந்த கண்ண உட்கார், ஹிட்டகண்ண நில், பலන්න பார், அஹන්න கேள். කරන්න செய், යන්න போ, එන්න வா, கண்ண சாப்பிடு, பொண்ண குடி, நிதாகண்ண தூங்கு, இந்த கண்ண உட்கார், ஹிட்டகண்ண நில், பலන්න பார், அஹන්න கேள். දුවන්න ඕடு, ඇවිදින්න නඩ, නගින්න ஏறு, බහින්න ඉරංගු, පනින්න குதி, උගන්වන්න කට්පි, සිනාසෙන්න සිරි, පැරලෙන්න උරුළු, පාවෙන්න මිද, ගිලෙන්න මූල්ගු. දුවන්න ඕடு, ඇවිදින්න නඩ, නගින්න ஏறு, බහින්න ඉරංගු, පනින්න குதி, උගන්වන්න කට්පි, සිනාසෙන්න සිරි, පැරලෙන්න උරුළු, පාවෙන්න මිද, ගිලෙන්න මූල්ගු. පිහිනන්න நீந்து, ඉගෙන ගන්න கற்றுக்கொள், අඳින්න වරයි, ගණන් කරන්න එන්න, කතා කරන්න பேசு, අරින්න තිර, අඬන්න අළු, කෑ ගසන්න කත්තු, මතක් කරන්න නිனை, අමතක කරන්න මර. පිහිනන්න நீந்து, ඉගෙන ගන්න கற்றுக்கொள், අඳින්න වරයි, ගණන් කරන්න එන්න, කතා කරන්න பேசு, අරින්න තිර, අඬන්න අළු, කෑ ගසන්න කත්තු, මතක් කරන්න නිனை, අමතක කරන්න මර. இது போன்ற சுவாரஸ்யமானதும்
பயனுள்ளதுமான சிங்கள தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எங்களின் சிங்கள ஹுரமு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கான்லையும் ஆல் என்றதை கொடுத்துக்கொள்ளுங்க. மேலும் எங்களின் காணொளி உங்களுக்கு மாத்திரமின்றி மற்றவருக்கும் பயனுள்ளது என்று நினைத்தால் மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much for your lovely support. Keep watching Single Hurvemu.